ஒரு குட் டே பேக்கெட் இருக்குது. இன்னொரு ராகத் பஸ்ஸில் வந்து குட் டே பேக்கெட் வித் டிஷ்யூ, பிளாஸ்டிக் தடைங்கிறதுனால பேப்பர் கவர் கொடுத்துருக்காங்க. ஓகே, சூப்பராக இருக்குது பஸ்ஸு, நல்லா ஸ்மூத்தாக போகும்னு நினைக்கிறேன். டிரைவர்கிட்ட போய் பேசுவோம். அப்படி இருக்கு. ஏசி ராகத்தில் நல்லா ஒர்க் ஆகுது. ஸ்கேனியா ஃபஸ்ட் டைம் போயிட்டுருக்கேன். ஏசி நல்லா இருக்குது. பக்கத்தில் இது ஹேமர் வச்சுருக்காங்க. கோ பேசஞ்சர் சப்போர்ட் பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஏதோ ஸ்நாக்ஸ் எடுத்து வராங்க நமக்குன்னு. யூஸ்வலாக தெரியும் தானே, ஸ்கேனியா பஸ் நல்லா இருக்கும். 2 பஸ் தான் தஞ்சாவூர். அந்த இது ஒன்று SRM 2 பஸ் தான் ஸ்கேனியாவுக்கு இருக்கா? இங்கேருந்து. ஓகே. ஸோ இதுக்கு முன்னாடி வால்வோ நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். வால்வோ விட ஸ்கேனியா நல்லா இருக்கும். இன்னுமே கம்ஃபர்டபுளாக. ஓகே. ஈஸியாக இருக்கும். ராகத்தில் வால்வோ கிடையாது, ஒன்லி ஸ்கேனியா மட்டும் தான். ஓகே. சரி, பார்ப்போம். ரொம்ப நன்றிண்ணா. வீடியோ எடுக்கணும்னு சொன்னோன்னா டிரைவர் ஒத்துக்கிட்டாங்க. ஸ்கேனியா பஸ்ஸு எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ நாளெலாம் ஓட்டிகிட்டு இருக்கீங்க ஸ்கேனியா? ஸ்கேனியா வால்வோ இதுக்கு முன்னாடி ஓட்டிருக்கீங்களா? வேறு இறச்சலே தெரில. பஸ்ஸு லிமிட்டட் ஸ்பீடு 85 போட்டிருக்கு. மற்றபடி 22ல் ஏசி வச்சுருக்காங்க. எவ்வளோ நாளாக ஸ்கேனியா 2 வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கேன்னு சொன்னீங்களா? எவ்வளோ நாள் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க ஸ்கேனியாக்காக? ஒரு வாரம். வால்வோக்கும் ஸ்கேனியாவுக்கும் உங்களை பொறுத்தளவுக்கு என்னென்ன டிஃப்ரென்ஸ்? ஸ்கேனியா பெட்டரா வால்வோ பெட்டரா? ரெண்டே ஒரே வார்த்தை. ஸ்கேனியா தான் பெட்டர். கரெக்டாக சொல்லிட்டாங்களே, ஸ்கேனியா தான் பெட்டர். மெயின்டெனன்ஸ் கிடையாது, அவ்வளோவா கிடையாது. வால்வோட சவுண்டே கேட்கல. பஸ்ஸு சூப்பராக இருக்குது. டைம்லாம் ஓடிட்டுருக்கு. மற்றபடி சூப்பராக இருக்குது. மெயின்டெனன்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. வண்டி 3 லட்சம் கிலோமீட்டர் தான் ஓடிட்டுருக்கு. அதான் ஸ்பீடு நல்லா போகுது வண்டி. ஓவர்டேக்லாம் சூப்பராக பண்ணுறாங்க. கரெக்டாக சஸ்பென்ஷன்லாம் நான் முன்னாடி உட்காந்து எடுக்கும் போதே சஸ்பென்ஷனே தெரிய மாட்டேது. நல்ல சஸ்பென்ஷனு. பிரேக் போடுறதே தெரிய மாட்டேது. நல்லா கப்பலில் போகிற மாதிரி தான் இருக்குது. பஸ்ஸும் சூப்பராக இருக்குது. ஸ்பீடெல்லாம் அசால்ட்டாக போகும் போல் வண்டி. அண்ணன் ஓட்டுறதுல சூப்பராக போகும். அண்ணன் நல்ல ட்ரைனிங் எடுத்து ஓட்டுறாப்புல. வண்டி ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. ஸ்கேனியாவை விட வால்வோ கொஞ்சம் கம்மி தான் கரெக்டாக சொல்லிட்டாங்க. அவன் வந்து ஒரு வாரம் தான். அவர் மதுரைக்காரர், வேறு வண்டி ஓட்டுறாரு. நானும் மதுரைக்காரன் தான்டா. சூப்பராக ஓட்டிகிட்டு இருக்காங்க வண்டி. மெயின்டெனன்ஸ் கம்மிங்கிற மாதிரி என்ன சொன்னாப்புல. அப்படி சூப்பராக இருக்குது வண்டி. ஸ்கேனியாங்கிறதுனால இன்னும் எல்லாருமே ராகத்து வரலாம், நம்பி வரலாம். நான் உள்ளார மெயின்டெனன்ஸு, தண்ணி பாட்டில் தந்தாங்க, அம்யூனிட்டிஸ் சொன்ன மாதிரி இருந்துச்சு. இப்போ ஸ்கேனியானா இப்போ அவுட்டர் பார்ட் வாங்கி இவங்க டிசைன் பண்ணுறாங்கண்ணா, இல்லை ஃபுல் பாடியும் அங்கேருந்து வரணும் அப்படிம்பாங்க. ஓகே. எங்கேருந்து வாங்குறாங்கன்னு தெரியாது. எதை கேட்டாலும் இல்லைங்கிறாங்க. சும்மா வேறு ஆயில் சர்வீஸ், இந்த கிரீஸ் பெயிண்ட் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா அது எல்லாம் நார்மல், யார் என்ன பண்ணிக்கலாம். ஓகே. சும்மா ஒரு வாரம் ட்ரைனிங் போயிட்டு தான் கூட அவங்களும் ஒரு மெக்கானிக் ஆயிடும். ஆமாம், இது வேஸ்ட். 1,000 ரூபா கொடுத்து மெக்கானிக் போகிறேங்கிற பேரில் எதை கேட்டாலும் இல்லைன்னாங்கன்னா